ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஃப்ளிப்கார்ட்டில் ஒரு ப்ராடக்ட் ஒன்று போட்டிருக்கேன். அதோட அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்ன ப்ராடக்ட் போட்டிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து கிச்சனுக்கு தேவைப்படுற ஐட்டம்ஸு. இதுதாங்க நான் ஆர்டர் பண்ணது. ஐ திங்க் நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது என்னன்னா, கிச்சனில் நம்ம சிங்க்கெல்லாம் ஆர்கனைஸ், அதாவது சிங்க்குக்கு பக்கத்தில் ஜாமான்லாம் கழுவி வைப்போம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரே தண்ணியாக இதாயிரும்ல, அந்த தண்ணிலாம் நமக்கு அந்த மாதிரி இதாகாத அளவுக்கு இது வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னோம்னா, இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி இப்படி தனியாக இருந்துச்சு. இது மேலே இப்படி வச்சுட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவி நம்ம இதில் வச்சுட்டோம் அப்படின்னோம்னா, தண்ணி இந்த இடத்துல வந்துடும். தண்ணி கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு அப்படின்னோம்னா அது அப்படியே இந்த இடத்துல சிங்க்ல வந்துடும். ஓகேங்களா. என்னோட கவுண்டர் டாப்ல பார்த்தோம் அப்படின்னோம்னா, நான் இந்த மாதிரி ஆர்கனைசர் இல்லாம இருக்கிறதுனால, நான் பாத்திரத்தை கழுவி அங்கனே வைக்கிறதுனால அந்த இடம் ஃபுல்லா ஒரே தண்ணியா இருந்துச்சு. அதுக்காக தான் நான் இந்த ப்ராடக்ட் போட்டேன். இதோட பிரைஸ் பார்த்தோம் அப்படின்னோம்னா 214 214 ரூபா. நான் பக்கத்துலயே உங்களுக்கு நான் அட்டாச் பண்றேன். பிளிப்கார்ட்ல வாங்கின அந்த இதுவும் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் லிங்க்கும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இப்போ இந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். அதே மாதிரி இங்கே பாருங்க, இந்த இடத்துல இதை வச்சுக்கிட்டோம் அப்படின்னோம்னா நம்ம ஸ்பூனு இந்த மாதிரி ஐட்டம்லாம் நம்ம வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. இதுலேயே நிறைய கலர்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. நான் இந்த கலர் சூஸ் பண்ணேன். இது இல்லாமல் இதோட அட்டாச்சாக இந்த இதுவும் வந்துருந்துச்சு. இது பாருங்க, இது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னோம்னா, நம்ம சிங்க்கு கிட்ட இப்படி ஓரத்துல இப்படி இந்த இடத்துல வச்சுட்டோம் அப்படின்னோம்னா, சோப்பு, நம்ம அந்த இது இருக்கு பாத்தீங்களா, ஸ்பாஞ்சு, அந்த ஸ்க்ரப்பர்லாம் இருக்குல்ல, நம்ம பாத்திரம் வளர்க்குறது யூஸ் பண்ணுவோம்ல, அதெல்லாம் தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்கும் பாத்தீங்களா, அதெல்லாம் இந்த இடத்துல வச்சுட்டோம்னா தண்ணி கீழே சொட்டி அப்படியே சிங்க்ல வந்துட்டே இருக்கும். இந்த இடத்துல நம்ம சோப்பு இந்த மாதிரி ஐட்டம்லாம் நம்ம வச்சுக்கலாம். இது நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இல்லாட்டி நம்ம அந்த சோப்பு அதெல்லாம் ஒரு தட்டில் வச்சு இது பண்ணிட்டு இருப்போம். இதை சிங்க்ல அப்படியே நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இது ரெண்டுமே சேர்த்து பார்த்தோம்னா 214 ரூபாய். இது ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். இது நிறைய ரேட்டிங்ஸ் நல்லா இருந்துச்சு, இதுக்கு ரிவ்யூவும் நல்லா இருந்துச்சு. அதனாலதான் நான் இந்த ப்ராடக்ட் வாங்கினேன். உங்களுக்கும் கண்டிப்பா இது யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. சின்ன கிச்சனா இருந்தாலும் நமக்கு சின்ன கிச்சனோ பெரிய கிச்சனோ நமக்கு பாத்திரம் கழுவி வச்சோம்னா நமக்கு தண்ணி அந்த இடத்துல கவுண்டர் டாப்ல வராம இருக்கிறதுக்கு இது கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம இந்த மாதிரி அதுக்கப்புறமேல தண்ணி அதுல சப்போஸ் கீழே கொட்டினதுக்கு அப்புறமா அதுதான் ஸ்லாண்டிங்கா கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்படி இருக்கிறதுனால தண்ணி கண்டிப்பா இப்படி வந்துடும். அப்படி வரலனாலும் நம்ம எடுத்து அதை ஊத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கரெக்டா அது வந்துடும். அதுக்காக தான் இவங்க டிசைன் பண்ணிருக்குது. இப்போ உங்க சிங்க் இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல சிங்க் இருக்கு அப்படின்னோம்னா, இந்த இடத்துல இப்படி வச்சுட்டீங்க அப்படின்னோம்னா இப்படி வந்துடும் தண்ணி, இந்த சைட்ல இப்படி வந்துடும். அதனால நமக்கு கவுண்டர் டாப்ல தண்ணியே இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ராடக்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கலருமே செம்மையா இருந்துச்சு. நிறைய பேர் ஆனால் கிரீன் தான் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. கிரீனோட பிரைஸ் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. பின்னாடி பாருங்க, இந்த மாதிரி கூட கொடுத்துருக்காங்க, புஷ் மாதிரி ஒரு மாதிரி நல்லா இருக்கு. இந்த இடத்துல அப்படியே ஃபிக்ஸ் பண்றதுக்கு இப்ப நம்ம வச்சுட்டோம் அப்படின்னோம்னா இது எதுவும் நகராது, அப்படியே ஹோல்ட் பண்றதுக்கு. இதுல கலர் உங்களுக்கு கிரீன் வேணும் அப்படின்னோம்னா அதோட பிரைஸ் கொஞ்சம் ஜாஸ்தியா இருந்துச்சு. நான் நமக்கு என்ன பாத்திரம் கழுவி வைக்கிறதுக்கு நமக்கு இந்த கலரே ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் சீப்பாவும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் 214 ரூபாய்க்கு இந்த ப்ராடக்ட் போட்டேங்க. உங்களுக்கும் வேணும்னா கண்டிப்பா இந்த ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் வீட்டுக்கு. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னோம்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை.